வெல்கம் டு ஜாவா கேர்ள்ஸ் ஃப்ரம் ஷெர்லிங். இப்போ பார்த்தீங்கன்னா மழை நாளில் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப சளி பிடிக்குங்க. வீட்டில் இது மாதிரி துளசி செடியை வச்சுட்டிங்கன்னா நம்மளுக்கு இப்போ வெளியில் போய் மாத்திரை வாங்க முடியாமல் கொஞ்சம் குழந்தைங்களுக்கெல்லாம் மாத்திரை தொடர்ந்து கொடுக்கக்கூடாதுங்க, ஒத்துக்காது. அப்போ என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி துளசி செடியை வந்து வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா எடுத்து இந்த மாதிரி பறிச்சுக்கோங்க. இந்த மாதிரி பறித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பறித்து எடுத்து இதில் இருக்கிற இதழ்கள்லாம் பறித்து நல்லா கழுவிட்டுங்க. குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா சளி உடனே ஸ்டாப் ஆகும். இந்த இலைகளை மட்டும் பறிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதோடு சேர்த்து ஓமவல்லி இலை இருக்க பாருங்கள், ஓமவல்லி இலை கூட சேர்ந்து சும்மா கொடுத்தீங்கன்னா உடனே வந்து சளி ஸ்டாப் ஆகுங்க. இதுக்காக நெஞ்சு சளிக்கெலாம் பொழுதுனைக்கும் வந்து மாத்திரை வாங்கி கொடுக்காதீங்க. குழந்தைங்களுக்கு நல்லதில்லை. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். தேங்க்யூ.